ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் ராம் ரித்து குக்கிங். இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியாக வீட்லேயே கேரளா ஸ்பெஷல் உன்னக்காயை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்காக 2 நேந்திரம் பழத்தை கட் பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச வாழைப்பழத்தை தோல் ரிமூவ் பண்ணி நடுவில் உள்ள சீடு எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கலாம். விதையெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாய் எடுத்து தேவையான அளவு நெய் ஊற்றி அதில் பாதாம், முந்திரி, திராட்சை சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இப்போது இது கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆனோன்னா கொஞ்சம் துருவிய தேங்காய் சேர்த்து அதில் பேரிச்சம்பழமும் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் 2 ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணி கடாய் இறக்கிடலாம். இப்போது கையில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி மசிச்சு வச்சுருக்கிற பழத்தை உள்ளங்கையில் வச்சு தட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை லைட்டாக நடுவில் வச்சு ஓவல் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி நம்ம உருட்டி வச்சுருக்கிற உன்னக்காயாசை அதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் உள்ள கிறிஸ்பியாகவும் வெளியில் சாஃப்டாகவும் உள்ள நம்ம உன்னக்காயா ரெசிபி ரெடி. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை கைஸ்.